ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்தை போக்குவதற்காக எத்தனையோ முறை நான் பல வாய்ப்புகளை கொடுத்தாலும் அத்தனையும் தவிர்த்துட்டு தவற விட்டுட்டு இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே இப்போது கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்தேன். நல்ல வேளை இப்போதாவது நான் சொல்வதை கேட்க வந்தாயே. நிச்சயமாக நான் சொல்வது எல்லாம் இன்று இரவு பழிக்க தான் போகுது. என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைச்சதின் மூலமாக இப்போது நீ எதை செய்தாலும் அது உன் வெற்றிக்கான ஆரம்பமாக இருக்கும். ஆம் என் செல்லமே, உன் கஷ்டத்துக்கான கடைசி இரவாக இந்த இரவு பொழுதை மாற்றி நாளைய விடியலை உனக்கு நல்விடியலாக ஆக்கி உன் வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த சாயப்பா செய்ய போறேன். நீ எப்போது முதல் முறையாக சாய்பாபான்னு என் பேரை சொன்னியோ அந்த நிமிஷமே நான் உன் மனசுக்குள்ள வந்து குடியேறிட்டேன். நீ எனக்காக செய்த தவமும் நீ செய்த தானமும் நீ எனக்காக ஏற்றி வைத்த தீபமும் நீ வாழும் வரை ஏதாவது ஒரு பலனை உனக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். என் அருளும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுப்பதற்காகவே இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். சில உறவுகள் என்னதான் உனக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் உனக்கு உயர்வான வகையில நீ நினைச்சாலும் அவங்க தேவைப்படுற வரைக்கும் தான் உன்னை அவங்க கூட வச்சுப்பாங்க. தேவை முடிஞ்சவனை கொஞ்சமும் மனசாட்சி இல்லாமல் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போய்க்கிடுவாங்க. முக்கிய தேவைகளுக்கெல்லாம் மற்றவர்களை தேர்ந்தெடுத்து உன்னை கண்டுகொள்ளாமல் போகும் இப்படிப்பட்ட உறவுகளை நினைச்சு நீ கலங்க வேண்டாம். யார் உன்னை தேர்ந்தெடுத்தாலும் தேர்ந்தெடுக்கவில்லை, ஆனாலும் இந்த சாயப்பா உன்னை என் அன்பு பிள்ளையாக நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். அப்படி இருக்கும்போது ஒரு அப்பனாக, காவலனாக, நண்பனாக, தெய்வமாக, குருவாக, எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வேண்டியது என்னுடைய கடமைதானே. நீ கலங்க வேண்டாம். இந்த சாயப்பா நானே உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை எவ்வளவு ஆழ பெரியதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஒருபோதும் இந்த உலகத்தில் இருக்கும் மற்ற மனிதர்களை விட மோசமான பிள்ளை அல்ல. என்ன ஒரு சில தப்பு தவறுகளை நீ தெரியாம செஞ்சிருக்க, ஆனா இப்போது தெரிந்து விட்டாய். நல்ல எண்ணத்தோடும் உண்மையான பக்தியோடும் என்னை நாடி வந்திருக்கும் உனக்காகவே உன் வாழ்க்கையில நிச்சயம் நான் வெற்றியை கொடுப்பேன். நீ வேண்டியதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பதற்கான காலம் நெருங்கி வந்துடுச்சு என் செல்லமே. நிச்சயமாக உன் குடும்பமும் உன்னுடைய வாழ்க்கையும் மன அமைதி பெற்று சந்தோஷமா நீண்ட ஆயுளோட நிம்மதியாக வாழும்படி இந்த சாயப்பா என் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்ற வகையில எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுத்து உன்னை சுகபோகமாய் மகிழ்ச்சியாய் வாழ வைக்க போறேன். எப்பவுமே உன் வாழ்க்கை நீ நினைச்சது போல இல்லை, நீ ஆசைப்பட்டது போல எதுவும் நடக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்போது என் அருளால உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வந்திருக்கேன். இனிமே உன்னை கெடுக்கும் எந்த மனிதராலும், கெடுக்க நினைக்கும் எந்த மனிதராலும் உன்னை திசை திருப்ப முடியாது. அந்த அளவுக்கு உன் மனசுல நான் ஆழமா உறுதியா வந்து தங்கி உனக்கான நல்ல வழியை காட்டி உன்னை வழி நடத்த போறேன். என் செல்ல பிள்ளையான உன்னை வழி நடத்த நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்படக்கூடாது. இந்த சாயப்பாவின் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையோட நீ நடந்துகிட்டாலே எல்லாமே நல்லபடியாக ஆகிடும் என் செல்லமே. நீ எதை அதிகமாக யோசிக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால முதல்ல உன் வாழ்க்கையில உனக்கு எது தேவையோ, எது நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை பற்றி மட்டும் எப்போதும் ஆழமாக சிந்தனை செய். கண்டிப்பா உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையில அந்த விஷயம் நல்லபடியா நடந்து முடியும். அதை செஞ்சு கொடுங்க, இதை செஞ்சு கொடுங்க சாயப்பான்னு கேட்காம என் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியா செஞ்சு கொடுத்துட்ட சாயப்பா எனக்கு நன்றி அப்படின்னு எனக்காக நீ நன்றி சொல்லும் போது நீ சொன்ன வார்த்தைகளை உண்மையாக்கும் விதமாக உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் நான் நடத்தி கொடுத்துருவேன். எப்போதும் நன்றி கொள்ளும் எண்ணமும் நன்றி சொல்லும் பழக்கமும் உனக்குள்ள இருக்கட்டும். நீ எதை பத்தி அதிகமா ஆழமா அழுத்தமா யோசிச்சுக்கிட்டே இருக்கியோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும், உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். அதனால எப்போதும் நல்ல விஷயங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு உறுதியாக பிடிவாதமாக இரு. உன் தேவைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா தீர்த்து வைப்பேன்ற நம்பிக்கைய நீ ஆழமாக பதிய வச்சாலே அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். நீ உன் வாழ்க்கையை முழுமையாக என்னிடம் ஒப்படைத்து விட்ட பிறகு இனிமே உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதனால இந்த சாயப்பா இனிமே ஒரு நொடி கூட உன்னை விட்டு விலகி எங்கேயும் போக மாட்டேன். என்னையே கதி என நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நான் என்ன செய்யணுமோ எல்லா விஷயங்களையும் சரியா செஞ்சு தருவேன்.
நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நானே முன்னின்று செய்ய வைப்பேன் என் செல்லமே. இந்த உலகத்துல வேற எதுவுமே உனக்கு தெரியாது, என்னை தான் முழுசா தெரியுன்ற அளவுக்கு நீ என் மீது ஆழமான பக்தியும் நம்பிக்கையும் வச்சிருக்க. உன்னை முழுவதுமாக புரிந்து வைத்திருக்கும் இந்த சாயப்பா நானும் என் இதயத்துல உனக்குன்னு ஒரு தனி இடத்தை கொடுத்து வச்சிருக்கேன். அதனால்தான் அதன் பலனாக இனிமே நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக, எப்போதும் உன்னை சிரிச்ச முகமா வாழ வைப்பதற்காகவே உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான பக்தி உன்னை கட்டி போட்டு வச்சிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஏன் முன்னால வந்து அழுதா உன் கண்களை தொடச்சு, நீ கீழே விழுந்தா தூக்கி நிறுத்தி உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்ற நான் தயாராயிட்டேன். சாயப்பா, எனக்கு பொண்ணும் பொருளும் வேணாம், உங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் மட்டுமே எனக்கு போதும்னு கேட்டாயல்லவா? இந்த உலகத்தில் பொருட்செல்வத்தை விட அருட்செல்வம் தான் மிக உயர்ந்தது. அந்த அருளோடும் ஆசீர்வாதங்களாகிய செல்வத்தோடும் இந்த சாயப்பா உனக்கு காசு, பணம், வீடு, சொத்து, சுகம்னு எல்லா செல்வங்களையும் அள்ளி தரப்போறேன். நீ என் மேல நம்பிக்கை வைத்திருந்ததின் பலனாக துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு பயந்து விலகி ஓடப்போகுது. நீ நம்பிக்கையோடு என்னை நாடி வந்ததின் பலனாக இனி எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். எல்லா கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழும்படி நான் செய்கிறேன். ஊரே உனக்கு எதிராக பகையாக மாறினாலும், உன் நிழலே உன்னிடம் பேச மறுத்தாலும், உயிர் போற அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும், இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த துன்பமும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்லமே. உன் உயிரின் மூச்சில் இதயத்தின் துடிப்பிலிருந்து இந்த சாயப்பா உன்னை பாதுகாப்பேன். உன்னை காக்கும் நாயகனாக, உன் உயிரின் காவலனாக இருந்து என் அருளால நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் என் கரங்களால உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். என்னை நம்பி உன் வாழ்க்கை பயணத்தை வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ எதுக்காகவும் பயப்படாம தைரியமாக இரு. உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். நீ பிறக்கும் போதே சில கர்ம வினைகளோடு தான் பிறந்தாய். முன்ஜென்ம பிறப்பின் காரணமாக நீ செய்த கர்ம வினைகள் அனைத்தையும் அகற்றி உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்த நானே உன் மனபாரத்தை போக்கி உனக்கான வாழ்க்கையை இலகுவானதாக சுலபமானதாக அமைச்சு தரப்போறேன். எல்லா கஷ்டங்களையும் உன்னிடமிருந்து விடுவித்து உனக்கு பாதுகாப்பாக இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன். நீ என் பிள்ளையாக இருக்கும்போது உனக்கு காவலனாக இருக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. பணிவும் துணிவும் இரண்டும் உன் வாழ்க்கையில இரு கண்கள்னு நினைச்சுக்கோ. பணிய வேண்டிய இடத்தில் பணிஞ்சு போ, அது உன் உள்ளத்தின் பெருமையை காட்டும். துணிய வேண்டிய இடத்தில் துணிஞ்சு நின்னா அது உன் தைரியத்தின் ஆற்றலை வெளிப்படுத்தும். பணிவும் துணிவும் மொத்தத்துல உன் வாழ்க்கையை எப்போதும் வெற்றிகரமாக ஆக்கி காட்டுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. தலை நிமிர்ந்து நீ நிற்கும்படியும் தன்மானத்தோடு வாழ்ந்து ஜெயிக்கும்படியும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். நிமிர்ந்த உன் தலை மீது என் கரங்கள் உன்னை ஆசீர்வதித்து இருக்கும் என் செல்லமே. எப்போதும் நீ தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு ஏற்றார் வகையில உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போல நடத்தி முடிப்பேன். இனிமே உன் வாழ்க்கை பயணத்தில் நீ ஜெயிப்பதை யாராலும் நிறுத்த முடியாது. உன் கனவுகளை யாராலும் பறிக்க முடியாது. உன் வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த சாயப்பா நான் அல்லவா உன் கூட இருக்கேன். உனக்கு இருக்கும் சவால்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சரி செஞ்சு உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கரங்களிலேயே ஒப்படைப்பேன். நீ செய்கிற எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் கூட இந்த சாயப்பா உனக்கு துணையாக நிற்பேன்.